ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தா யூஏயில் நான் ஸ்டே பண்ணது ஷார்ஜா. ரொம்ப ஹெவி விண்டு, ஈவன் டெம்பரேச்சரும் இறங்கிடுச்சு. ஸோ மழை எதிர்பார்க்கப்படுகிறது. மழை வருமானு தெரியாது. பட் இன்னிலேருந்து காலையிலேருந்து பயங்கர காற்று. நம்ம நாட்டில் சொல்லுவாங்களே பேய் காற்று, அது மாதிரி. ஸோ பாருங்கள், ஒரு பேர்டு பறக்குது. அதனால் எவ்வளோ தூரத்துக்கு பறக்க முடியும் பாருங்கள். காற்றுல தாங்க முடியல. அதனால் ஸோ எல்லாம் சேஃபாக இருங்க. இஃப் யூ ஆர் லிவிங் இன் யூஏஇ இன் ஷார்ஜா, அவுட்டிங்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த வெதர் திடீர்னு ஒரு ஜுரத்தை கூட கிளப்பி விடலாம். ஏன்னா ரொம்ப கோல்டாக இருக்குது. ஸோ ஸ்டே சேஃப், பட் என்ஜாய் த வெதர். நல்ல காரமாக ஒரு சமோசாவும் சாயும் குடிக்கிற மாதிரி ஜம்முன்னு இருக்குது வெதர். வீக்கெண்டும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா ஃப்ரைடே ஈவினிங். ஸ்டே சேஃப், என்ஜாய், டேக் கேர். திஸ் இஸ் கடி கண்ணன் ஃபார் கடிஸ் கேமரா ஆக்ஷன். பாருங்கள், பேர்ட்ஸ்லாம் எப்படி பறக்குது பாருங்கள். அதனால் முடியல பாவம். காலையில் இன்னும் நிறையாவே இருந்தது, இப்போ கொஞ்சம் கம்மி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். விடணும். எனிவே, டேக் கேர் guys, mainly for UAE people.